அலைகளின் ஆக்ரோஷம் அடங்கி போனது இவள் பாசத்தின் வீரியம் கண்டு. மரணமே மிரண்டு நின்றது இவள் மகனை அணைத்த கோலம் கண்டு. உலகமே மூழ்கினாலும் உன்னை விட மாட்டேன், இது சொன்ன சொல்லல்ல, இவள் சூடிக்கொண்ட சபதம். கடல் நீர் உப்பானது தான், ஆனால் அன்று அந்த தாயின் கண்ணீரால் சமுத்திரமே இனித்தது. தன்னை காக்க லைஃப் ஜாக்கெட் கவசம் அணிந்தாள், தன் மகனை காக்க தன்னையே கவசமாக்கினாள். காலன் வந்தான், கருவறையை கேட்டான், மரணமே வந்தாலும் தன் மார்போடு அணைத்த பிடியை அந்த மகா சக்தியால் தளர்க்க முடியவில்லை. அவன் அனாதையாய் போகக்கூடாது என்று மரணத்திலும் அவனை காதலித்த அந்த தாய் கடலையே கண்ணீராய் மாற்றிய பெரும் மகா தாய்.